புவிவாழ் கவராநாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து இணையதள மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மக்களுக்கு தனது திருமண சேவையை செய்து வருகிறது. தரகர் கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, அதே போல பதிவு கட்டணம் கிடையாது, திருமணம் முடித்தால் இவ்வளவு பணம் என்பதும் கிடையாது. ஒரு ஜாதகத்திற்கு உண்டான தொகை மட்டுமே, அதுவும் குறைந்த கட்டணம் ரூபாய் 40 மட்டுமே. அது கோவை மாவட்டத்திலிருந்து நமது இனத்திற்காக நாங்கள் செய்யும் சேவை 100% உண்மையான விஷயங்கள். எவ்விதமான பொய்க்கலப்பு கிடையாது. பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். நாயுடு இன பெண்கள் உங்களது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவை எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு 944 32 56 185 என்ற எண்ணிற்கு அனுப்பி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நாயுடு இனம் சார்ந்த மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம். எவ்விதமான கட்டணமும் கிடையாது. அதே போல லட்சக்கணக்கான வரன்கள், நாயுடு இனம் சார்ந்த வரன்கள், அதே போல நமது மக்களுக்காக, நமது இனத்திற்காக, நமது இனம் வளர வேண்டும், நமது இனம் செழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் செய்யும் இந்த இன சேவையை பயன்படுத்தி உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். உங்களிடம் 25 ஜாதகங்கள், உங்களுக்கு பார்த்த பழைய ஜாதகங்கள், வேண்டாத ஜாதகங்கள், தேவையில்லை என்று பொருந்தாத ஜாதகங்கள் வைத்திருந்தால் 25க்கு மேற்பட்ட ஜாதகங்களை கொடுத்து நீங்கள் எவ்விதமான கட்டணமின்றி நீங்கள் உங்கள் மணமகளை தேர்வு செய்து கொள்ளலாம். நாயுடு இன மக்களை உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களுக்கு அனுப்பி நாங்கள் அனுப்பும் அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதில் உங்களது ஜாதி சான்றிதழ் நகலை இணைத்து அனுப்ப வேண்டும். உங்களுக்கு ஐடி கொடுக்கப்படும். அதே போல் மாவட்ட குறிப்பில் இணைக்கப்படும். உங்களுக்கு தேவையான அனைத்து வரன்களும் இனம் சார்ந்த மக்களுக்கு உள்ளன. உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வரனை தேர்வு செய்யவும். தகுதிக்கு மேற்பட்ட வரனை தேர்வு செய்யும் பொழுது அது தோல்வியில் முடிகிறது. ஒரு பிஎஸ்சி முடித்தவர்கள் அந்த பிஏ முடித்த பெண்ணை முடிப்பதால் தான் உடனே திருமணத்துக்கு உண்டான விஷயம் நடைபெறுகிறது. ஆகவே உங்கள் தகுதிக்கு ஏற்ற வரனை தேர்வு செய்து எங்களிடம் 18 வயது முதல் 50 வயது வரை திருமணமாகாத நாயுடு இன பெண்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிட்டு உடனே எங்களது 944 32 56 185 என்ற எண்ணிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உங்களது விவரங்களை கூறி உங்களுக்கு உண்டான வரனை தேர்வு செய்து கொள்ளவும். உங்களுக்கு 32 வயதானாலும், 35 ஆனாலும், 40 ஆனாலும், 42 ஆனாலும் அல்லது 50 ஆயிருந்தாலும் அதற்குண்டான வரன் இருக்கிறது. நமது இனத்தில் அனைவரும் திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் இயங்கிக் கொண்டு வருகிறோம். ஆகையால் உங்களுக்கு இனிமேல் எங்கே திருமணம் நடக்கப் போகிறது என்று நினைத்து பெண்களும் ஆண்களும் தயவு செய்து உங்களது திருமணத்தை தள்ளி போட வேண்டாம். அது இனத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு ஒரு சாபத்தீடாக முடிந்துவிடும். இனம் வளர்ச்சியடையாது. ஆகையால் உங்களது வாழ்க்கையை யாருக்காவது தானமாக கொடுங்கள். நமது இனத்தில் உள்ள பெண்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு சிறு கை குழந்தையோடு இருக்கக்கூடிய பரிதவிக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு உங்களது வாழ்க்கையை தானமாக கொடுங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையும் மறுமலர்ச்சி உண்டாகும். தேவையில்லாமல் திருமணம் வேண்டாம் என்று ஒதுங்கி உங்களது வாழ்க்கையும் கெடுத்து மற்றவர்களுக்கு ஆண்டவன் கொடுத்த உங்களது வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நழுவ விட வேண்டாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு நாயுடு இனம் சார்ந்த மக்கள் ஃபோன் செய்து அது பெண்ணானாலும் ஆணானாலும் உங்களது விவரங்களை கூறினால் நாங்கள் அதை ரகசியமாக எங்களால் முடிந்த உதவியை செய்து உங்களது திருமணத்தை நடத்தி கொடுக்கிறோம். அதே போல் நாயுடு இனம் பெண்களுக்கு
நீங்கள் எத்தகைய சூழ்நிலையில் எந்த வயதானாலும் உங்களுடைய விவரங்களை மிகவும் ரகசியமாக வைத்து உங்களுக்கு உண்டான திருமணத்தை நாங்கள் நமது இனத்திற்காக, கவர நாயுடு இனத்திற்காக, நாயுடு இனத்திற்காக செய்து தருகிறோம். இது எங்கள் குடும்பம் கோவை மாவட்டத்திலிருந்து நாயுடு இனத்திற்கான சேவையை செய்து வருகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகையால் இனம் வளர வேண்டும், இனம் மறுமலர்ச்சி